ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராஜாராணி 2 அடுத்து என்ன நடப்பது ஒரு குட்டி தான் பார்க்க போகிறோம். சிவகாமம்மா கேட்குறாங்க, ஏய் சந்தியா, நீ தானே புடவை மடித்து வச்ச, அப்புறம் எப்படி கிழிஞ்சிச்சு அப்படின்னு கேட்குறாங்க. எப்படின்னே தெரிலத்த, நான் நல்லா தான் மடித்து வச்சேன்னு சந்தியாவும் சொல்கிறாங்க. இதை போய் முதல்ல குப்பையில் போட்டுரு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க சிவகாமம்மா. நமக்கே வரிசையாக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குன்னு சந்தியா யோசனை பண்ணுறாங்க. இதெல்லாம் யார் செய்கிறா? சமையலில் கரெக்டாக தான் உப்பு போட்டேன், அத்தையோட சாரியும் நல்லா தான் மடித்து வச்சேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. வேற யார், இந்த அர்ச்சனாவை தவிர வேற யார் செய்வா அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாட்ட போய் கேட்குறாங்க. எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் நீ திருந்தவே மாட்டியா? இந்த வேலையெல்லாம் நீ தான் செஞ்சிட்டு இருக்கியா இந்த வீட்டில், ஏன் இப்படி செய்கிற அப்படின்னு கேட்குறாங்க சந்தியா அர்ச்சனா கிட்ட. அதுக்கு அர்ச்சனா சொல்கிறாங்க, இது வெறும் ட்ரைலர் தான், இனிமேட்டு தான் உனக்கு மெயினே இருக்குது. உன்னையும் சரவணையும் பிரிக்கிறதே எனக்கு பிளான். அதுக்கப்புறம் அத்தை இந்த வீட்டை விட்டு உன்னை துரத்தி விடுவாங்க, அதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்னால் முடிஞ்ச நீ பாரு, என்ன ஆக போகிறேன்னு பாரு, என்ன கதிக்கு ஆக போகிறேன்னு பாரு அப்படின்னு சந்தியாவும் சொல்கிறாங்க. இதோட இந்த படம் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.